வெல்கம் டு தமிழ் டாக்ஸ் வித் அஜயன் தமிழ். நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா ஏலகிரி தான் போகிறோம். எஸ், நம்ம ஃபேமிலியில் சேர்ந்து இதை அரேஞ்ச் பண்ணாங்க. நான் அங்கே போயிட்டு என்ஜாய் பண்ணுறதை குட்டி குட்டியாக போட்டேன். வாங்க இப்போ போய் ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்டு வரலாம். இந்த கடை ரொம்ப பெருசு, ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஆம்பூர் பிரியாணின்னு கேட்டாலே எல்லாருக்குமே தெரியும் ஆம்பூர் பிரியாணினா என்னன்ட்டு. வாங்க உள்ள போகலாம். வாவ், உள்ள செம்மையா இருக்கு. நம்ம இப்போ பார்சல் தான் வாங்கிட்டு போகிறோம். ஹாய், அதுதான் எங்கள் சித்தப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்னைக்கு நம்ம ஸ்விம்மிங் பண்ணலான்னு இருக்கோம். இதுதான் நம்ம குட்டி தம்பி. ஜாலியாக இருக்கும், எக்ஸைட்டடாக இருக்குது. என் ஃபோனில் தண்ணி பட்டுருச்சுன்னா போயிடும். அதனால நாங்கள் ஸ்விம்மிங் பண்ணுறத என்னால் காமிக்க முடியாது. ஆனால் நான் ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போகலாம். பாருங்க, பொங்கல், குலாப் ஜாமுன் எல்லாம் இருக்கு. அதுக்கப்புறமா முக்கியமாக காஃபி, டீ, ஆம்லெட் எல்லாமே ஹெல்த்தி ஃபுட்ஸாகவும் இருந்தது. இதுவும் ஒரு பஃபெட் மாதிரியே தான் இருந்துச்சு. அங்கே தான் மேங்கோ ஜூஸ் வச்சுருந்தாங்க. ஹாய் அண்ணா, என்ன பண்ணுறீங்க? ஹாய். குட்டி தம்பி பாருங்க எப்படி கியூட்டா சாப்பிடுறான். வாங்க இப்போ நம்ம சீட்டுக்கு போகலாம். இவங்க தான் எங்கள் மாமா. ஃபைனலாக முடிச்சாச்சு சாப்பிட்டு. வயிறு ஃபுல்லாக இருக்குது. வாங்க இப்போ ஃபண்டரா பார்க் போகலாம். இவங்க தான் எங்கள் அண்ணன். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஜாலியாக இருக்குது. வாங்க போகலாம், போய் பார்க்கலாம் அப்படி இருக்குன்ட்டு. உள்ள பேர்ட்ஸ்லாம் இருக்கும். அங்கேயே ஃபுட்டுலாம் இருக்கும், அதெல்லாம் தருவாங்க. நம்ம கையில் வச்சோன்னா அந்த பேர்ட்ஸே நம்ம கை மேலே உட்காந்து ஃபுட்டு சாப்பிடும். ஆனால் நம்ம அந்த பேர்ட்ஸை பிடிக்கக்கூடாது. அது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. வந்துட்டோம்.
பயப்படுது காது. கொஞ்சம் ஒரே நிமிஷம் கைக்கு கொத்த போற கம்மடி ஒன்னு குடுறா அண்ணா ஒன்னு குடு சாரி சார். ஓ ஏமாத்த கூடாது. பாவம் அம்மா ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்கம்மா. ரொம்ப ஆக்டிவான நிறைய பேர்ட்ஸ் இருந்துச்சு. அந்த பேர்ட் வந்து என் மேலே வந்து உட்காரும் போது அந்த நகம் வந்து என் கை மேலே ஊனிடுச்சு. அது வந்து கொஞ்சம் அப்படி பிஞ்சு மாதிரி வலிச்சுது. நான் உங்ககிட்ட கேட்டேன் இந்த மாதிரி என்ன பண்ணுறது, இன்ஃபெக்ஷன் ஆகுமான்ட்டு. அவங்க எதுவும் இல்லை, சோப் போட்டு கழுவிங்கன்னு சொன்னாங்க. வாங்க இப்போ நம்ம நெக்ஸ்ட் அட்வென்ச்சர் போகலாம். அதனால நம்ம வந்து ரீச் ஆயாச்சு. இங்கே வந்து நிறைய கேம்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம பஞ்சி ஜம்பிங் பண்ணலாம். இங்கே ஃப்ரூட்ஸும் நிறைய வித்துட்டு இருந்தாங்க. அஜய் டேய் அஜய் லைனா ஹாய் சொல்லுமா. திருப்ப திருப்ப பின்னாடி முன்னாடி ரெண்டு சுத்தினா முன்னாடி போவோம். லாஸ்ட் லெக் ஜாலியாவா அஜய் இரு வரட்டும் ஏய் சம சாரிமா. விடுமா போட்டோம்.
ஸ்வீட் போட்டுருங்க. என்ன வேணும்? அதான் மாமா அஜய் கொண்டு கொடு. அஜய் சாப்பிடலாமா? சாப்பிடலாம். நல்லது மாமா, ஒன்றும் இல்லை. அஜய் சாப்பிட்டு சொல்லி இன்னொன்று வந்து ஸ்வீட் காரம் போட்டு சாப்பிட்றேன். வாங்கிட்டேன். சாரிடா. நீ பத்தி நான் பாரு. அடுத்துக்கிறேன். இல்லையா உங்களுக்கு? இருக்கு, வாங்கிக்கலாம்டா. நல்லா இருக்கா பாரு. ஸ்வீட்டாக காரம் அடுத்தது. பைனாப்பிள் மாதிரி எப்படி இருக்கு? லீஃப் வாசனை புதினா மீன். இங்கே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. செம்மையாக என்ஜாய் பண்ணேன். கரும்பு ஜூஸு, கிழங்கு எல்லாம் சாப்பிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு புடி ஆம்பூர் பிரியாணி. Move forward with joy. Leave your problems behind and live your life to the fullest. Thanks for watching. Next video la paakalam.